எஸ். ஆனா நிறைய டபுள் கிளாஸ் எடுத்துதான் நம்மளால முடிக்க முடிஞ்சது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். சிங்கிள் கிளாஸ்ல முடிக்க முடியாது, 1 இயர்ல முடிக்கவே முடியாது. பக்தி சாஸ்திரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஆனா ரொம்ப நாள் படிச்சு இருக்கு இல்லையா? என்ன மாதாஜி? பக்தி ரசாமிர்தமா முடியுது. ஆமா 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 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் எஸ், லெவல் 5 பக்தி ரசாமிர்த சிந்து இன்னைக்கு லாஸ்ட். ஓ, தேர்ட்ல ஒண்ணு இருக்குல்ல ரசாமிர்தம், அது எடுத்துட்டு இருக்காங்க. தேர்ட்ல ஒண்ணு இருக்குல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நீங்க இனிமே அப்ளிகேஷன் பார்ட்ட பத்தி தான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும் லைஃப்ல. பக்தி சாஸ்திரி டிகிரி வாங்குறோம்னா நம்ம ரியலைசேஷன்ஸ் நிறைய இருக்கணும். ஸோ குரு மகாராஜ் இப்படி உடம்பு முடியாம இருக்கிற நிலையில அஃபென்சஸ் இல்லாம நம்ம வந்து நம்முடைய ஜபங்கள் இல்லையா, 4 ரெகுலேஷன்ஸ், இதை மட்டும் நல்லா பண்ணிட்டே போனா போதும். யாரையுமே மனசளவுல துன்புறுத்தாம இல்லையா, யூ ஷுட் நாட் ஹர்ட் பீப்புள். ஸோ நம்மளை யாராவது ஹர்ட் பண்ணா கூட அதை பெருசா காதுல வாங்கிக்காம நீ இக்னோர் பண்ணின்னு போகக்கூடிய அந்த அந்த பக்குவத்தை வளர்த்துக்கணும். கட்டாயம் 16 சாரி ஃபார் தி டிஸ்டர்பன்ஸ் மாதாஜி. இந்த ஒரு தேர்ட் பக்தி இதுல வந்துட்டு 2 முடிச்சோம் நாங்க. பக்தி ரசாமிர்தம் வந்து தேர்ட்லயும் இருக்குல்ல. தேர்ட்ல என்னோட அது இருக்கு, அது டீடைல் ஸ்டடி. அது நான் வந்து சாட்டர்டே எடுத்துட்டு இருந்தேன்ல, அது இப்ப சங்கீதா மாதாஜி எடுத்துட்டு இருக்காங்க. ஓ, அதுதான் நான் தேர்ட்ல தான் அது பண்ணுமா. அது எப்ப இந்த வாரம் எடுக்கலன்னு எடுத்தாங்களா மாதாஜி? நேத்து அவங்க Thursday மூவ் பண்ணிருக்காங்கல்ல. Thursday நேத்து எடுத்தாங்களே, நான் தான் வந்து 5:30க்கு வந்து கோலை பண்ணிட்டு போனேன் இல்லையா, அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதானே பாகவதத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. பாகவதம் எல்லாம் எடுக்க மாட்டாங்க அவங்க. நேத்து 10 மணிக்கு அவங்க பக்தி சதாச்சாரம் சொல்றாங்க. ஓகே, பக்தி சதாச்சாரா. பக்தி சதாச்சாரம் வந்து இந்த பக்தி ரசாமிர்தம் எப்போ வரும் கிளாஸ்? வீக்லி எப்போ வரும்? சங்கீதா மேடம் கிளாஸ். சங்கீதா மேடம் கிளாஸ் Thursday வருது மாதாஜி, 5:30 மணிக்கு. இதே லிங்க்ல நீங்க ஜாயின் ஆயிக்கோங்க. ஓகே, இது வந்து பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் கடைசி அத்தியாயம் இன்னைக்கு. பார்க்கலாம்ல, இது கேட்டுக்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, தேங்க்யூ மாதா. ஸோ 19th சாப்டரு நம்ம ஒன்லி ஈஸ்ட் வேவ் மட்டும்தான். அதுவே பக்தி ரசாமிர்த சிந்து வந்து கிளாஸா நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து புரிஞ்சிக்க கண்டிப்பா முடியாது. அந்த குவாலிஃபிகேஷன் எனக்கு கூட கிடையாது. ஐம் டெல்லிங் ஓப்பன்லி. ஸோ எதையுமே உணர்தல், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாவம், இதெல்லாம் நம்ம கண்டிப்பா வேணும். பக்தி ரசா அமிர்தம் இல்லையா, அதே அமிர்தமா இருக்க பார்க்கணும். பாக்குறது, பூஜை பண்றது, திலக்கம் இடுறது, இதெல்லாம் நம்ம பிராக்டிகலா செய்யறது, அதன் மூலமா தான் நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். எல்லாம் ரியலைசேஷன். காலையில NND பிரபுஜி கூட சொல்லிட்டு இருந்தாரு, அதாவது மங்கள ஆரத்தினா மங்களமா இருக்கக்கூடிய ஆரத்தி மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்க. ஏன்னா கர்மகாண்டாமோ மங்களாரத்தி பார்த்தா நமக்கு இது வரும் அது வரும்னு நினைச்சுட்டு ஃபுல்லா அந்த நரசிம்ம ஆரத்தி துளசி ஆரத்தி வரைக்கும் முடிச்சு இல்லையா, சிஷ்டாஷ்டகத்தை சொல்லி முடிச்சுட்டு 10 அஃபென்சஸ் வரைக்கும் இருந்துட்டு போகிறதுதான் பெஸ்ட். அதுதான் வந்து என்டையர் மங்களாரத்தி. அது போலாம் மாதாஜி. நமக்கு வந்து சாண்டிங் பண்ற நேரம், கிளாஸ் நேரம் அப்படி இது கிளாஸ் ஆயிடுது மாதாஜி. அது இல்ல, நீங்க 4:30 மணில இருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதாஜி கிளாஸ் இருக்கு? காலையில உங்களுக்கு 5 மணி வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் எதுவுமே இல்ல இல்ல கரெக்டா 6 மணிக்கு தான் மாதாஜி வருவாங்க. அதனால 5 மணி ஒரு 1/2 hour நீங்க வந்து இறைவனை தரிசனம் பண்றதுக்கு, துளசியை பாக்குறதுக்கு ஒதுக்கணும். மாதாஜி ஒரு சில நாள் சாண்டிங் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது வந்தா உடனே அது பாட்டுக்கு இருக்கட்டும். நம்ம மங்களாரத்தி அதை பாத்துக்கிட்டு நீங்க பாட்டு உங்க சாண்டிங் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து யூ கேன் டூ இட். நிறைய பேர் வந்து தர்சனம் மட்டும்தான் பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து பாட மாட்டாங்க. பாடுறவங்க
பாடுறவங்க பாடுங்க, பாடுறவங்க டோன்ட் டூ த சாண்டிங். ஓகே, ஏதாவது ஒண்ணுதான் பண்ண முடியும். இல்ல நீங்க வந்து இட் இஸ் அட்வைசபிள் டு டூ சிங்கிங் ஒன்லி அந்த சமயத்துல. இந்த பாத்தீங்கன்னாக்கா கூட்டு பிரார்த்தனை பத்தி நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா? கூட்டு பிரார்த்தனை நிறைய இடத்துல வைப்பாங்க. நான் அதாவது இங்க அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் கூட நிறைய இடத்துல சொல்லுவாங்க, இந்த இடத்துல கூட்டு பிரார்த்தனை பண்ணாங்க அப்படிலாம் வரும் இல்லையா? கூட்டு கூட்டு பிரார்த்தனை என்னைக்குமே வந்து மகத்துவம் வாய்ந்தது. நம்ம கிட்ட என்ன தோஷங்கள் வச்சிருக்கோமோ நம்ம தெரியாது இல்லையா? பாவ கர்மங்களால நாம எத்தனையோ தோஷம்னால்தான் நம்ம வந்து இந்த இடத்துல சஃபர் ஆகிறோம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது நமக்கு எல்லாரோடையும் செய்யும் போது நமக்கு அந்த பாவமே வந்து மாறிடும். அதனால நீங்க நாம ஜபங்கள் உட்கார்ந்து நீங்க தனியா பண்றதை விட அது பண்ணிதான் ஆகணும், அது வேற. அதை விட இன்னும் மேன்மையானது, மகத்துவமானது 10 பேரோடு சேர்ந்து கீர்த்தனம் பண்ணும்பொழுது நீங்க உங்களுடைய பக்தி லெவலே வந்து மேன்மையாயிடும். கீர்த்தன் இஸ் ஹையஸ்ட். ஆனா அந்த பாவத்தோட பண்ணணும். நானும் கீர்த்தனம் பண்றேன்னு சொல்லிட்டு எங்கேயோ யோசிச்சுட்டு கீர்த்தனம் பண்ணக்கூடாது. யூ ஷுட் கெட் இன்வால்வ் இன் தட் கீர்த்தன். அதுல ஆழ்ந்திருந்து நீங்க கீர்த்தனம் பண்ணீங்கன்னாக்கா இந்த நாம ஜபங்கள் சொல்றதை விட உங்களுக்கு வந்து நிறையவே உங்களுக்கு வந்து அந்த பக்தியினுடைய பாவம் வந்து கண்டிப்பா வரும். நாம ஜபங்கள் இட்ஸ் அ மேண்டேட்டரி. ஆனா கீர்த்தன் வந்து நமக்கு மேண்டேட்டரி கிடையாது, ஆப்ஷனல் இல்லையா? நமக்கு முடிஞ்சா கீர்த்தனம் பண்ண போறோம். ஸோ டெய்லியுமே வந்து இறைவனிடத்துல நம்ம வந்து கீர்த்தனம் பண்ணோம்னா அது வந்து தட் இஸ் த பெஸ்ட் திங். ஸோ காலையில நம்ம வந்து வி ஆர் டூயிங் த என்னது ஜபம் பண்றோம் இல்லையா? ஜபம் இஸ் ஃபார் அவர் செல்ஃப், அந்த பியூரிஃபிகேஷன் தான். நம்ம கிட்ட நிறைய கலங்கங்கள் இருக்கு. எப்போ அந்த வந்து கலங்கம் வந்து ஒட்டிக்கணும்னு நமக்கே தெரியாது. ஏன்னா நாம என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவோம், ரெஸ்பாண்ட் பண்ணுவோமா ரியாக்ட் பண்ணுவோமான்னு தெரியாது இல்லையா? அதாவது கோபமா பேசும்போது ரியாக்ஷன், அதாவது தன்மையா பொறுமையா பேசுறது வந்து ரெஸ்பான்ஸ் இல்லையா? நம்ம தன்மையா பேசுவோமா இல்ல கோபமா பேசுவானே நமக்கே தெரியாது. அப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவங்க தான் நாம. எந்த சமயத்துல ரஜோகுணத்துக்கு ஆட்கொள்ளப்படுவோம், எந்த சமயத்துல இது அறியாமையில இருப்போம், எந்த சமயத்துல வந்து சத்துவத்தை இருப்போம், எந்த சமயத்துல 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில போய் நின்னிருந்து நம்ம வந்து அதை வந்து சுலபமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல இருப்போம், எந்த சூழ்நிலையன்றது நம்மளால ப்ரெடிக்ஷன் பண்ணவே முடியாது. இந்த 3 குணங்களுக்குள்ளே வந்து போட்டி நடந்துட்டேதான் இருக்கு. அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு ஜீவனுமே இதை வந்து அதாவது சந்தித்து கொண்டுதான் இருக்கான். அந்த ஒரு நிலையில தான் அவனுடைய வாழ்க்கை நிலையே வந்து அவனுடைய செயல்பாடுகளே அமைய பெறுகிறது. இதுதான் நாம படிச்சுட்டே வரோம் இல்லையா? ஏன்னா மனசு அந்த அளவுக்கு அதாவது சஞ்சலம் உடையது எப்பொழுதுமே. எப்ப வேணாலும் மனசு வந்து மாறிடும். அதனால நம்ம எதையுமே வந்து பெர்ஃபெக்டா சொல்ல முடியாது. அத வந்து பக்குவப்படுத்துறதுக்கு தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல டு பி ஃப்ராங்க் அவங்க எல்லாருக்குமே நான் தேங்க்ஸ் சொல்லணும். 4 o'clock வந்து எனக்கு இந்த ஆபீஸ் வேலை எல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப அலைச்சல் ஆயிடும் எனக்கு. மத்தியானம் எப்ப வந்து எஸ்கலேஷன் கால் வரும். இப்ப கூட ஒரு எஸ்கலேஷன் கால், ஆனால் தான் ஒரு 7-8 நிமிஷம் எனக்கு ஐ வாஸ் நாட் ஏபிள் டு க்ளோஸ் தட் கால். அது முடிச்சுட்டு வர்றதுக்கு இந்த எர்லியா கிளாஸ் வச்சா எனக்கு இந்த ப்ராப்ளம் கண்டிப்பா உண்டு. 5:30 மணி வரைக்கும் எனக்கு இந்த இஷ்யூஸ் இருக்கும். அதுக்கு மேல வந்து எஸ்கலேஷன்ஸ் அவ்வளவு இருக்காது. எப்ப கால் வரும், எப்ப வந்து நான் வந்து அட்டென்ட் பண்ணி ஆகணும், ஆப்ரேஷன்ஸ் ஹேண்டில் பண்றதுனால அந்த மாதிரி அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான அந்த ஜாப் தான். எனக்கு உண்மையிலே இந்த ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதே வந்து இந்த பக்தி தான். உங்களோட வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்றது, இதெல்லாமே பண்றதுதான். இறைவனுடைய இந்த திருத்தொண்டுல வந்து ஈடுபடும் பொழுதுதான் மனசு ரொம்பவுமே நிறைவா இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆக ஆக சில சமயத்துல வந்து ரொம்ப டயர்ட்னஸ் ஆயிட்டு என்னையும் மீறி அந்த உடல் வந்து ஒத்துழைக்காது. மனசு வந்து பேசணும், சொல்லணும், எல்லாமே தோணும். ஆனா இந்த பாடி வந்து கண்டிப்பா ஒத்துக்கிறதே இல்லை. ஸோ இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸா நான் பார்த்துட்டே வரேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது காலையில எனக்கு 4 மணிக்கு எழணும்னா ரொம்ப கஷ்டம். அப்போ அதாவது அப்படி ஒரு சிரமப்பட்டு எழுதிட்டு இருந்தேன். ஆனா அதுக்காக நான் நிறையவே ப்ரே பண்ணிட்டு இருந்தேன். நான் சீக்கிரமா எழுந்து ரவுண்ட்ஸை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு. பிசிக்கலி மனசு இருக்கு, ஆனா பிசிக்கலி வந்து எழ முடியறதே கிடையாது. அப்படி ஏன்னா அலைச்சல் இருக்கிறதுனால. ஆனா இந்த சடனா வந்து இந்த நாம ஜபங்கள் கூட்டு பிரார்த்தனை மாதிரி ஒண்ணு வந்தது இல்லையா? அப்ப நாம எல்லாருமே 4ல இருந்து 4:30 மணிக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்ல அந்த ஒரே ஒரு இதுக்காக பார்க்கும்பொழுது இப்போ சுலபமா எழ முடியறது. சில சமயத்துல நான் மிஸ் பண்ணிடுறேன். அதாவது 4 மணிக்கு தான் எழ வேண்டிய சுச்சுவேஷன் வருது. சில சமயம்லாம் இப்ப 3:15 அந்த மாதிரிலாம் எழுந்துக்க முடியறது. ஸோ ஐல் பி கண்டினியூவிங் அந்த மாதிரி. ஸோ அப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து கூட்டு பிரார்த்தனை தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. இதுல உங்களுக்கு கூட இந்த மாதிரி ஹெல்பிங் இருக்கலாம், எனக்கு தெரியாது. பட் ஐ எம் சேயிங் தேங்க்ஸ் டு ஆல் ஆஃப் யூ. தென் டான்னு ராதிகா மாதாஜி 4 மணிக்கு லாகின் ஆயிடுவாங்க இல்லையா? 4 மணிக்கு லாகின் ஆயிடுவாங்க. என்னால 4 மணி எஸ்
அதனால பெர்ஃபெக்ட் டைமிங்ஸ் வந்து அவங்க அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி வந்துருவாங்க. ஸோ அப்போ நான் மனசுல ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணுவேன். ஈவன் ஐ வில் அப்ரிஷியேட் இன் பர்சன் ஆல்சோ. ஸோ அது மாதிரி இந்த நம்ம எவ்வளவு தடை கற்கள் இருக்குன்றது வந்து நமக்கு தெரியாது. இந்த பௌதிகத்தையும் நம்மளால விட முடியாது இல்ல. பொறுப்பா இருக்கும் பொழுது நம்ம இந்த பொறுப்புகளை யார்கிட்டயுமே கொடுக்க முடியாது. ரெஸ்பான்சிபிள் பொசிஷன்ல இருக்கும் பொழுது ஸோ சம்திங் ஃபியூச்சர் என்னோட பையன் வந்து அதுக்கு வந்தான்னா அவன்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி அந்த மாதிரி பண்ணணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். அவன் எப்போ அதை வந்து முடிச்சு அந்த பொறுப்பெல்லாம் எடுத்துட்டு வருவான் அப்படிங்கிறது இன்னொரு 3-4 வருஷம் என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஐ ஒன்லி ஹாவ் டு மேனேஜ். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் இருக்கேன். இப்படி நம்ம கையில எதுவுமே கிடையாது. பட் ஐ ஆம் வெரி மச் தேங்க்ஃபுல் டு ஆல் ஆஃப் யூ ஹூ ஆர் ஜாயினிங் இந்த 4 o'clock. பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி, இல்லையா சேத்துலட்சுமி மாதாஜி. ஸோ இவங்க எல்லாம் வந்து டான ரேவதி மாதாஜி வந்துருவாங்க, ருக்மணி மாதாஜி வருவாங்க, சில சமயத்துல சங்கீதா மாதாஜி வருவாங்க, அர்ச்சனா மாதாஜியும் வருவாங்க, மகாலட்சுமி மாதாஜி, பிரேமா ராணி, விஜயகுமாரி மாதாஜி, புஷ்பா மாதாஜி எல்லாருமே. ஆனா அதாவது கண்டினியூஸா வர்றவங்க வந்து 1 or 2 தான் இருப்பாங்க. மிச்சம் பேர் பாத்தீங்கன்னா ரொட்டேஷன், ஒரு நாள் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். அந்த மாதிரி சீன் ஒரு நாளுக்கு 10 பேர் வருவாங்க, ஒரு நாள் 12 பேர், ஒரு நாளைக்கு 7 பேர், இப்படிதான் நான் பாத்திருக்கேன். சோ பட் இத வந்து விடாம கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கும் மாதாஜி. ஆனாலும் நம்ம விடக்கூடாது. நம்ம உடம்புக்காவது நம்ம சரி பண்ணணும், சொல்லணும். ரொம்ப கஷ்டப்பட்டுதான் எழுந்திருப்பேன் மாதாஜி. ஆனா குளிக்கிறது சொல்றேன் மாதாஜி வந்து கூட பாக்கல, மங்கள ஆரத்தி கூட பாக்கல, கனெக்ஷன் இல்லாத போயிடுச்சு. நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி சரி, நேச்சுரலா சில உபாதைகள் நம்ம தவிர்க்க முடியாதுதான். ஆனா அந்த 4 o'clock வந்து வரணும், அந்த கான்சியஸ்னஸ் பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து வந்துடும் இல்லையா. அந்த இதுக்கு வந்து ஐ எம் வெரி மச் தேங்க்ஃபுல் ஃபார் ஆல் த டிவோட்டீஸ் ஹூ ஆர் ஜாயினிங் அண்ட் டூயிங். அந்த அரை மணி நேரத்துல நம்ம எத்தனை ரவுண்ட்ஸ் பண்ணுவோம்? மோஸ்ட்லி 4 ரவுண்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன் இல்லையா. 4ல இருந்து 5, 4ல இருந்து அவ்வளவுதான் பண்ணுவோம் நம்ம இல்லையா. அந்த 5 ரவுண்ட் இஸ் கிரேட் ரவுண்ட் இல்லையா. அதுக்கப்புறம் மங்களாரத்தி வரைக்கும் கொஞ்சம் அப்படியே ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அவங்க அந்த ஹரே கிருஷ்ணா சொல்லும் போது வேணா ஒரு ரவுண்டு பண்ணிடுவோம் நம்ம. நான் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்துதான் பண்ணிடுறேன். ஸோ 3 ரவுண்டு மினிமம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வில் கோ அண்ட் இந்த பூஜா ரூம் இது பண்றது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஸோ தென் வி அகெயின் ஸ்டார்ட். அந்த மாதிரி தான் பண்றதே. ஸோ அப்படி நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு நிறைய தடைக்கற்கள், இட் இஸ் நாட் ஈஸி. பக்தி வந்து சுலபமானது தான். ஆனா அதை வந்து அன்றாடம் பயிற்சி செய்யறது வந்து அவ்வளவு சுலபமானதே கிடையாது. அதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். ஒன்லி த்ரூ டிவோட்டி அசோசியேஷன் தான் நம்மளால மேல போகணும். அதனால எக்காரணத்தை கொண்டும் ஐ ரிக்வெஸ்ட் ஆல் ஆஃப் யூ, காலையில வந்து நீங்க எல்லாம் பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ், இட்ஸ் எ மேண்டேட்டரி ஃபார் யூ ஆல். இந்த நீங்க கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும். டுமாரோ ஐ திங்க் நவ் மல்லிகா மாதாஜி ஹஸ் பிகம் அ டீச்சர் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நீங்க எல்லாருமே ஐ எம் எக்ஸ்பெக்டிங் யங் ஜெனரேஷன்ஸ் பாத்தீங்கன்னா மகாலட்சுமி மாதாஜி ஆல்சோ கேன் டூ சம்திங் சர்வீஸ். அப்படி யூ ஹாவ் டு கம் டு தட் பிளாட்ஃபார்ம் வந்து செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்க இதை கண்டினியூ பண்ணணும்னா ப்ளீஸ் ஹேவ் த அசோசியேஷன் ஆஃப் த டிவோட்டீஸ், அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டீஸ். இதுல வந்து மேலு கீழே, இவங்க வசந்தவங்க, அவங்க தாழ்ந்தவங்க, இவங்க பக்தியில எப்படி மேன்மையா இருக்காங்க அவங்களோட தான் நம்ம இருக்கணும், இவங்களுக்கு அந்த அளவுக்கு பக்குவம் கிடையாது இவங்களோட நமக்கு தேவையில்லை அப்படின்னா எந்த டிஸ்கிரிமினேஷனுமே நமக்கு இல்லை இல்லையா. we are all devotees. எஸ், குறை நிறைகளோடு இருக்கக்கூடியவங்க தான் நம்ம. ஆனாலும் குறைகளை எல்லாம் நம்ம வந்து பெருசா கருதாம நிறைகளை மட்டும் பார்த்து நாம வந்து we will move into the session. ஓகே, ஓம் நமோ பகவதே. அதனால தவறாம கலந்துக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீக்ல இருந்து உங்களுக்கு இந்த கிளாஸஸ் கிடையாதுன்றதுனால 25th உங்களுக்கு என்னோட எக்ஸாம். ஐ திங்க் உஷா மாதாஜி நீங்க உங்களுக்கு ஒரு மாடியூல் பெண்டிங் இருக்கு இல்லையா, அது நீங்க அதுக்கு முன்னாடி எப்பயாவது எழுதிடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அன்னைக்கு போன வாரத்துக்கு முந்தின வாரம் எழுதல இருந்தா சரி, மோகன்தாஸ் பிரபுஜி வேற உடம்பு சரியில்லை, அதனால சரி ஐ டென்ட் வாண்ட் டு டிஸ்டர்ப். அவர்ட்டே நீங்க கோஆர்டினேட் பண்ணிட்டு and then you can do anyway. நீங்க அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்க அந்த மாதிரி ஈவினிங் எனிவே ஃப்ரீயா தான் இருக்கும், மண்டேஸ் ஃப்ரீயா தான் இருக்கும் இல்லையா, அப்ப நீங்க பண்ணிக்கோங்க. ஓகே, முடிச்சிட்டீங்கன்னா இவங்களோட சேர்ந்து எழுதி முடிச்சிட்டீங்கன்னா எல்லாருமே நான் பை திஸ் ஜூன் 30th நான் வந்து ரிசல்ட்ஸ் எல்லாம் அமுச்சு விட்டுருவேன் நான் பிரபுஜிக்கு உங்களுடைய சர்டிபிகேட்ஸ்க்காக. ஓகே, அண்ட் தென் ஐ வாண்ட் திஸ் வாட் இஸ் தட் இனிஷியேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீக் எல்லாரும் க்ளோஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் எதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்களோ எல்லாம் இன்டர்வியூஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுங்க. மார்க் இன்டர்வியூஸ் கிளியரன்ஸ் கொடுத்தாக்கதான். இப்ப பிரேமா மாதாஜியும் புஷ்பா மாதாஜி மட்டும் தான் நான் லோட் பண்ணி வச்சிருக்கேன், மிச்சவங்க யாருமே நான் லோட் பண்ணல. ஸோ ஒன்ஸ் யூ டெல் ஒன்லி ஐ வில் பி ஏபிள் டு லோட் இட். அதனால லோட் பண்ணி அந்த ப்ரொஃபைல்ல வந்து எல்லாமே அமுச்சு விட்டுருவேன்.
அர்ச்சனா மாதாஜி இது ஐடிசி சர்டிபிகேட் வேணும், அது ஒரு வாட்டி பேசணும், அது ஒன்னும் பெண்டிங் இருக்கு எனக்கு. ஓகே, சோ இந்த மாதிரி நீங்க இதெல்லாம் மாதாஜி என்னோட கடைசியா அனுப்புனால அதை நீங்க சேர்த்துக்கலாம். நான் எடுக்கிறேன். உங்களது மார்க் இன்டர்வியூ முடிஞ்சிடுச்சா மாதாஜி? மாதாஜி உங்களது மார்க் இன்டர்வியூ முடிஞ்சிடுச்சா? முடிஞ்சிருச்சு மாதாஜி. ஓகே, ஐ திங்க் ஐ வில் டேக் இன்புட்ஸ் மாதாஜி கிட்ட கேட்டுட்டு யாரெல்லாம் கிளியர் பண்ணிருக்காங்களோ அவங்கள்ட்ட நான் ஆட் பண்ணிடுறேன். ஓகே ஓகே. சோ நீங்க அதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா அங்க கிளியர் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால தான் அங்க போயிட்டு நம்ம வி ஷுட் நாட் கெட் எ பேட் நேம். ஸோ பிகாஸ் ஆஃப் அங்க நீங்க எல்லாரும் அங்க மாயப்பூர் வந்தவங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, சரியாவே சொல்லாம தி ஃபெல்ட் வெரி பேட். ஸோ எத்தனையோ பேர் 3000 4000 பீப்புள் ஆர் தேர் நவ். குரு மகாராஜ் ஆல்சோ இட்ஸ் நாட் வெல். ஓகே, ஸோ நம்ம குவாலிட்டியா நம்மளுடைய சாதனையை செய்து காட்டி நம்ம வி ஷுட் ப்ரூவ் அவர் செல்ஃப். அவங்க தீட்சை கொடுக்கறதுக்கு நாம வி ஆர் குவாலிஃபைடா இருந்திருக்கோன்ற அந்த சாட்டிஸ்பாக்சன் நமக்கு வரணும். யாரும் அதை நம்மள குறை சொல்ற மாதிரி நம்ம வச்சுக்க கூடாது எப்பவுமே. வி ஷுட் ஹேவ் தட் செல்ஃபா நமக்கு அந்த அவேர்னஸ் இருக்கணும். ஓகே, ஸோ அதை நம்ம கண்டிப்பா நாம பார்த்துக்கணும். எஸ் மகாலட்சுமி மாதாஜி, இன்னைக்கு உங்களுக்கு இந்த லாஸ்ட் கிளாஸ் மகாலட்சுமி மாதாஜி ஃபுல்லா வாசிச்சிடுவோம். எஸ், சின்ன இதுதான். ஓகே, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தியாயம் 19 இறைவன் மீதான தூய அன்பில் செய்யப்படும் பக்தி தொண்டு. குறிப்பிட்ட உறவு முறையில் கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்துவதற்கான ஒருவனது விருப்பம் தீவிரம் அடையும் பொழுது அது இறைவன் மீதான தூய காதலாக அறியப்படுகிறது. ஆரம்பத்தில் ஒரு பக்தன் தனது ஆன்மீக குருவின் கட்டளையின் பேரில் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளில் ஈடுபடுகின்றான். அதன் மூலம் அவன் எல்லா உலகியல் மாசுக்களில் இருந்தும் தூய்மை அடையும் பொழுது பக்தி தொண்டின் மீது அவனுடைய பற்று சுவையும் வளர்ச்சி பெறுகிறது. இச்சுவை பற்றும் காலகிராமத்தில் படிப்படியாக தீவிரமடையும் பொழுது அது காதலாக மாறுகிறது. காதல் என்னும் வார்த்தை உண்மையில் முழுமுதற் கடவுளோடு கொள்ளும் உறவுக்கு மட்டுமே பொருந்துவதாகும். உலகுக்கும் காதலுக்கும் தொடர்பே இல்லை. உலகில் காதல் என்னும் பெயரில் செய்யப்படுவதெல்லாம் காமம் என்று வேறில்லை. காதலுக்கும் காமத்திற்கும் பொன்னுக்கும் இரும்புக்கும் இடையில் உள்ள போல் கடலளவு வித்தியாசம் உள்ளது. நாரத பஞ்சாரத்தில் காமமானது முற்றிலும் முழுமுதற் கடவுளிடம் மாற்றப்பட்டு உறவு என்பது முற்றிலும் அவர் மீது ஏற்றப்பட்டதென்றால் அதுவே தூய காதலாக மிக சிறந்த மகான்களான பீஷ்மர், பிரகலாதர், உத்தவர், நாரதர் போன்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளின் காதல் என்பது பிறர் ஒருவர் மீது வைத்திருக்கும் காதல் அனைத்தையும் முற்றிலும் துறப்பதாகும் என்று பீஷ்மரை பொறுத்த மட்டில் பிறர் மீது வைத்திருக்கும் எல்லா உறவுகளையும் புறக்கணித்து விட்ட ஒருவன் மீது பாசம் அனைத்தையும் வைப்பது காதலாகும். இத்தூய காதலானது 2 நிலை முழுமுதற் கடவுளிடம் மாற்றப்படுகிறது. ஒன்று மெய்மறந்தினால், மற்றொன்று முழுமுதற் கடவுளின் காரணமற்ற கருணையினால். மெய்மறத்தல் முழுமுதற் கடவுள் மீதான மெய்மறந்த காதலானது ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் சாஸ்திரங்களில் உள்ள பக்தி தொண்டிற்கான ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிப்பதால் மிகவும் ஆற்றலுடன் தூண்டப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 2ஆம் அத்தியாயம் 40வது ஸ்லோகத்தில் பக்தி தொண்டில் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதனால் உண்டாகும் மெய்மறந்த காதலை பற்றி விளக்கப்பட்டுள்ளது. அதில் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றும் காலத்தில் ஒரு பக்தன் அவனது இயற்கையான கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுகிறான். அதனால் அவன் மென்மையான இதயம் பெற்று ஒரு பைத்தியக்காரனை போல பாடவும் ஆடவும் செய்கிறான். பகவானின் புனித நாமத்தை ஓதும் பொழுது அவன் சில சமயம் பாடுகிறான், சில சமயம் பிறரை பற்றி கவலைப்படாமல் ஒருபோதும் பைத்தியக்காரனை போல் ஆடுகிறான் என குறிப்பிடப்படுகிறது. பத்ம புராணத்தில் தானே பிரிட்டெழும் பாசத்தில் பிறக்கும் மெய்மறந்த காதலை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. எழில் முகம் வாய்ந்த சந்திரகாந்தி என்னும் கன்னிப்பெண் கிருஷ்ணரையே தன் கணவனாக அடைய வேண்டும் என்பதற்காக பிரம்மச்சாரியம் காத்து வந்தாள். அவள் அப்போது பகவானின் திருவுருவத்தையே தியானித்துக் கொண்டும் அவரது கீர்த்திகளை பாடிக்கொண்டும் இருந்தாள். அவள் வேறு எவரையும் தனது கணவனாக அடைய விரும்பவில்லை. பகவான் கிருஷ்ணரே தனது கணவராக வர வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தாள். பகவானின் விசேஷ கருணை. ஒரு பக்தன் மெய்மறந்த காதலில் எப்பொழுதும் பகவானுடன் தொடர்புடையவனாக காணப்பட்டான் என்றால் அவனது அந்நிலையானது பகவானது விசேஷ கருணையினால் அவனுக்கு அளிக்கப்படுகிறது.
என்று அறிதல் வேண்டும். இவ்விசேஷ கருணைக்கு உதாரணம் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 12ஆம் அத்தியாயம் 7வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதில் பகவான் கிருஷ்ணர் உத்தவரிடம் கூறுகிறார், என்னை அடைவதற்காக விருந்தாவனத்தில் உள்ள கோபியர்கள் வேதங்களை கற்றதில்லை, புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை சென்றதில்லை, பயபக்தியுடன் ஊரிய விதிகளை பின்பற்றியதும் இல்லை, எந்த விதமான தவமும் செய்வதில்லை. என்னுடன் கொண்ட தொடர்பினால் மட்டுமே பக்தி தொண்டின் நிறைவு நிலையை அவர்கள் எய்த பெற்றனர். பத்ம புராணத்தில் சந்திரகாந்தி மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கோபியர்கள் உதாரணங்கள் இருந்து எப்போதும் கிருஷ்ணரையே சிந்தித்து எப்போதும் அவரது கீர்த்தனைகளையே தன்னை மறந்த காதலில் பாடிக்கொண்டிருக்கும் ஒரு பக்தன் அவன் எந்நிலையில் இருந்தாலும் கிருஷ்ணரின் விசேஷ கருணையால் மாறாத பக்தி காதலில் உயர்நிலையிலே எய்துகிறான் என்று தெரிகிறது. இது ஸ்ரீமத் பாகவதத்திலும் கூட உறுதி செய்யப்படுகிறது. பரமபுருஷ பகவான் ஹரியை ஒருவன் வழிபட்டு போற்றி காதலித்தான் என்றால் அவன் எல்லா வகையான தவங்களையும் விரதங்களையும் ஆத்ம உணர்வுகளையும் வழிமுறைகளையும் நிறைவேற்ற விட்டானாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மாறாக எல்லா விதமாக தவங்களையும் விரதங்களையும் யோகாசனங்களையும் மேற்கொண்டாலும் ஹரியின் மீதான காதலில் ஒருவனால் வளர்ச்சி பெற முடியவில்லை என்றால் அவனது செயல்கள் அனைத்தையும் பயனற்றவை என்று கருதப்படும். ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரையே தனது அகத்திலும் புறத்திலும் காண்கின்றான் என்றால் அவன் எல்லா விதமாக தவங்களையும் ஆத்ம உணர்வுக்கான விரதங்களையும் கடந்து வந்ததாக கருதப்படுகிறான். எல்லா விதமான தவங்களையும் விரதங்களையும் செய்த பிறகு ஒருவனால் கிருஷ்ணரை அகத்திலும் புறத்திலும் காண முடியவில்லை என்றால் அவன் பயனின்றி தனது செயல்களை செய்திருக்கிறான் என்றே பொருளாகும். பகவானின் விசேஷ கருணையினால் உண்டாகும் கிருஷ்ணர் மீதான தன்னிசையாக காதலானது இரு பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று பகவானின் மகிமையின் மீதான அளவற்ற பயபக்தியாகும். மற்றொன்று எந்த விதமாக தொடர்பின்றி கிருஷ்ணர் மீது தானாகவே காதல் கொள்வதாகும். நாரத பஞ்சாரத்தில் பரமபுருஷ பகவானின் மகிமையின் மீது அளவற்ற பயபக்தி உடையவனாக ஒருவன் இருந்தால் என்றால் அவன் அவர் மீது அளவில்லா பாசமும் உறுதியான காதலும் எய்த பெறுகிறான் என்பதோடு அவன் 4 வகையான வைஷ்ணவ முக்திகளையும் நிச்சயம் அடைவான் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. 4 முக்திகளான பகவானை போன்ற அங்கம் அவயங்கள் பெறுதல், பகவானிடம் உள்ளதை போன்ற வளங்களை பெறுதல், பகவானுடன் அவர் இருக்கும் உலகத்தில் ஒன்றாக வசித்தல், பகவானுடன் நித்திய தொடர்பு கொள்ளுதல் என்பவையே ஆகும். பகவானின் ஒளியில் ஒன்றாக இணையும் மாயாவாத முக்தியிலிருந்து வைஷ்ணவ முக்தி முற்றிலும் வேறுபாடுடையதாகும். நாரத பஞ்சாரத்தில் தூய மாசற்ற பக்தி தொண்டு சுயநலம் கலப்பற்றதாகும் என்று விளக்கப்படுகிறது. ஒரு பக்தன் தொடர்ந்து கிருஷ்ணர் மீது காதல் கொண்டு அவனது மனம் எப்போதும் அவரிடமே நிலை பெற்றான் என்றால் அப்பக்தி மனப்பான்மை பகவானின் கவனத்தை கவர்ந்ததற்கான ஒரே வழிமுறையாக உறுதி செய்யப்படும். அதாவது பகவான் கிருஷ்ணரின் திருவுருவத்தை தொடர்ந்து நினைத்து கொண்டிருக்கும் பொழுது வைணவன் தூய வைணவனாக கருதப்படுகிறான். பொதுவாக ஒரு பக்தன் பக்தி தொண்டில் ஒழுங்குமுறை விதிகளை கடுமையாக பின்பற்றிய காரணத்தினால் பகவானின் கருணையினை எய்த பெற்றான் என்றால் அவன் பகவானின் உன்னத அழகினாலும் பக்தி தொண்டின் தானே மனமுவந்து நிறைவேற்றியதாலும் பகவானின் பரம மகிமையின் மீது கவர்ச்சியுடையவனாகிறான். தெளிவாக கூற வேண்டும் எனில் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஒருவனால் பகவானின் உன்னத அழகினை முற்றிலும் பாராட்ட முடியும். எது எப்படியாகினும் இது போன்ற மேன்மை நிலைகள் பகவான் ஒரு பக்தனுக்கு அருளும் விசேஷ கருணையினாலேயே சாத்தியமாகும். தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளுதல் முழுமுதற் கடவுள் மீதான காதலில் வளர்ச்சி பெறுவதற்காக பல்வேறு வழிமுறைகளை இதுவரை விளக்கியுள்ள போதிலும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஒருவன் எவ்வாறு அந்த உயர்நிலையை அடையலாம் என்பதற்கு இப்போது ஒரு பொதுவாக விளக்கம் ஒன்று தருகிறார். முழுமுதற் கடவுள் மீதான மெய்மறந்த காதலில் ஆரம்ப நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது. தூய பக்தர்களின் சங்கங்களுக்கு பணி நிறுவனங்களுக்கும் பல இருக்கின்றன. இது போன்ற சங்கங்களுடன் சிறிதளவு நம்பிக்கையுடன் ஒருவன் தொடர்பு கொண்டாள் என்றால் தூய பக்தி தொண்டில் அவனது வளர்ச்சி வேகம் பெறுகிறது. தூய பக்தியின் பாதிப்பு எப்படிப்பட்டது என்றால் யாரேனும் ஒருவன் சிறிதளவு நம்பிக்கையுடன் அப்பக்தனுடன் தொடர்பு
கொண்டாள் என்றால் அதிகாரப்பூர்வ வேத இலக்கியங்களான பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நூல்களிலிருந்து பகவானை பற்றி கேட்கும் நல்வாய்ப்பை பெறுகிறான். இவ்வாறு எல்லோரின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பகவானின் கருணையினால் அந்த அதிகாரப்பூர்வமான நூல்களின் விளக்கங்களில் ஒருவனது நம்பிக்கை படிப்படியாக வளர்ச்சி பெறுகிறது. தூய பக்தர்களுடனான தொடர்பின் முதல் நிலை இதுவேயாகும். இரண்டாவது நிலையில் ஒருவன் சிறிதளவு முதிர்ச்சியும் வளர்ச்சியும் பெற்ற பிறகு அவன் ஒரு தூய பக்தனின் வழிகாட்டுதலின் கீழ் தானாகவே பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுமாறு அருளப்படும். அப்பக்தரை தனது ஆன்மீக குருவாகவும் ஏற்றுக்கொள்கிறான். அடுத்த நிலையில் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் அப்பக்தன் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்றுகிறான். அச்செயலின் பயனாக அவன் தேவையில்லாத தொழில்களிலிருந்து விடுதலை பெறுகிறான். பின்னர் அவனது நம்பிக்கை உறுதியுடன் நிலை பெறுகிறது. பின்னர் அவன் பக்தி தொண்டின் மீதான உன்னத சுவையில் வளர்ச்சி பெறுகிறான். பின்னர் பற்றின் மீது மெய்மறுத்தலும் வளர்ச்சி பெறுகிறான். இறுதி நிலை முழுமுதற் கடவுள் மீதான தூய காதலாகும். இவையெல்லாம் தூய காதலின் பல்வேறு வளர்ச்சி நிலைகளாகும். மிக மிக பாக்கியம் செய்தவர்களே வாழ்வில் இது போன்ற வெற்றியினை எய்துவார். வேத இலக்கியங்களை ஏட்டுக்கல்வியாக படிக்கும் மாணவர்களால் இது போன்ற வளர்ச்சி எவ்வாறு இடம்பெறுகிறது என்பதை போற்றி பாராட்ட முடியாது. அதனால் தான் நாரத பஞ்சாரத்திரத்தில் சிவபெருமான் பார்வதியிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய பரதேவதையை முழுமுதற் கடவுள் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்று அக்காதலின் காரணமாக உன்னத ஆனந்தத்தில் எப்போதும் மூழ்கி இருக்கும் ஒருவன் தனது உடல் அல்லது மனதிலிருந்து உண்டாகும் பௌதிக இன்ப துன்பங்களை உணரமாட்டான் என்பதை நீ என்னிடமிருந்து அறிந்து கொள்வாயாக. உண்மையான காதல் விருட்சத்தின் பல்வேறு கிளைகளாக பாசமும் காதல் செயல்களும் நேசத்திற்குரிய பல்வேறு வெளிப்பாடுகளும் முந்தியவையாகும். அவ்வெளிப்பாடுகள் பற்றி இங்கேயே எதுவும் விவாதிக்கப்பட போவதில்லை. இப்பல்வேறு வெளிப்பாடுகளும் சனாதன கோஸ்வாமியை அவரது பாகவதாமிர்தம் என்னும் நூலில் விரிவாக்கப்பட்டுள்ளன. இது போன்ற பாசங்களும் காதல் லீலைகளும் மிகவும் இரகசியமானவையாக இருந்த போதிலும் சனாதன கோஸ்வாமி அவற்றை மிகவும் தெளிவாக விளக்கியுள்ளார். இவ்வாறு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிர்த சிந்துவின் முதல் பகுதியை உன்னத எழிலை நிலையை நிறுத்திய சனாதன கோஸ்வாமியின் உன்னத இன்பத்திற்கு ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமிக்கு ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமிக்கும் தமது ஆய்வினை சமர்ப்பிப்பதன் மூலம் நிறைவு செய்கிறார். இதிலிருந்து பக்தி ரசாமிரத சிந்து எழுதப்பட்ட போது மகான் ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அவர்கள் அவ்வளவு பிரபலமாகவில்லை என்று தெரிகிறது. இவ்வாறு பக்தி ரசாமிரத சிந்துவில் முழுமுதற் கடவுள் மீதான மெய்மறந்த காதல் விளக்கங்கள் வரையுள்ள உட்பகுதி பக்தி வேதாந்த சுருக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். வண்டர்ஃபுல் ரிசைட்டேஷன். நம்ம இந்த இடத்துல பார்க்கும் பொழுது பகவான் இந்த இடத்துல சொல்றது இல்லையா, அவங்க எந்த ஆஸ்டரிட்டிஸுமே ஃபாலோ பண்ணல இல்லையா, கோபியர்கள் அவங்க எதையுமே எந்த ஒரு புனித யாத்திரைக்கும் போகல, அது அடுத்து எந்த வேதங்களையுமே அவங்க கற்கல, அடுத்து ரெகுலேஷன்ஸ் எதையுமே அவங்க ஃபாலோ பண்ணல இல்லையா, ஆஸ்டரிட்டிஸ் எதுவுமே தவங்கள் எதுவும் இருக்கல, சிம்பிளி என்னோட அசோசியேஷன் தான் அவங்களுக்கு இருந்தது. ஆனா அது எப்படி அவங்க அடைஞ்சிருப்பாங்கன்றத நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அவங்களுடைய முந்தைய இதுல அவங்க என்னவா இருந்தாங்க, ரிஷி முனிகளாக இருந்தாங்க. அப்போ அவங்க இதெல்லாம் பண்ணிருக்காங்க, வேதங்களை கற்றார்கள், அதுக்கப்புறம் புனித ஸ்தலங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு திவ்ய தேசங்களுக்கு எல்லாம் பிரயாணம் உண்டு, ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணிருக்காங்க, தவங்கள் எல்லாம் பண்ணாங்க இல்லையா. சோ அந்த ஒருத்தருக்குமே ஒரு கோட்டா இல்லையா. ஒண்ணு நாம எப்படி தேவ வழிபாடு முடிஞ்சாதான், பற்பல பிறவிகள் தேவ வழிபாடு முடிஞ்ச பிறகுதான் நம்ம பகவானை சேவிக்கிறதுக்கான பிராப்தத்தை பெறுகின்றோம். எல்லாத்துக்குமே ஒரு கோட்டா இல்லையா. சோ அதுல நாம முழுமை அடையும் போது ஆட்டோமேட்டிக்லி இனிமே தேவ வழிபாடுல நமக்கு ஒண்ணுமே கிடையாது. சோ இந்த வழிபாட்டுல நாம எதையுமே எதிர்பார்க்காம தான் தேவ வழிபாட்டுல இருக்கோன்றது தேவதைகளுக்கே தெரிஞ்சாக்கா இனிமே அவங்க நம்மள வழிபட்டு என்ன வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான மார்க்கம் நமக்கு இதை விட மேன்மையான பக்தி பாதை நமக்கு கண்டிப்பாக வழி கொடுக்கப்படும். நாம எல்லாரும் அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து தான் நாம இந்த பிளாட்ஃபார்ம்க்கே வந்திருப்போம் இல்லையா. முந்தைய இதுல இவ்வளவு தூரம் 4 இயர்ஸா நம்ம இந்த அசோசியேஷன்ல கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம்னாக்கா கண்டிப்பா நாம போன ஜென்மத்துல எல்லாம் டில் லாஸ்ட் ஜென்மா வியூடா
ஆக்சுவலி தேவதா வழிபாடு. ஏன் இந்த ஜென்மத்திலேயே கூட நம்ம தேவர்கள் வழிபாடு கண்டிப்பா பண்ணியிருக்கோம் இல்லையா? ஆனா இப்போ நம்ம வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடு செல்ஃப் கண்டெய்ன்டா அந்த தேவதைக்கே வந்து நம்ம வந்து எதுவுமே கேட்காம தான் நம்முடைய வழிபாடு கூட இருக்கும். சில பேர் கேட்டிருப்பாங்க, சில பேர் கேட்டில்லாம இருப்பாங்க. அவங்களிடத்திலுமே மரியாதை கொண்டு நம்ம வந்து பக்தி செலுத்தி இருப்போம் இல்லையா? சோ அப்ப அந்த முழுமை அந்த முழுமை அடையும் பொழுது இனிமே அவங்கள வழிபட வேண்டிய ஒரு ஒரு கோட்டா வந்து எம்டி எதுவுமே இல்லை. இனிமே அவங்கள வந்து வழிபட்டு நமக்கு எதுவும் வந்து வரவும் போறதில்ல அப்படிங்கறது நாம உணரல. அந்த தேவதையே வந்து தெரிந்து கொள்ளும். அதனால்தான் அவங்கதான் வந்து இந்த டைரக்ஷனே நமக்கு காட்டுறதே. எது வரைக்கும் மாயை ஒரு சுச்சுவேஷன்லயுமே நமக்கு வந்து பரிசித்து கொண்டே இருப்பாள். நாம் எந்த அளவுக்கு பக்குவம் ஆயிண்டே இருக்கோன்றது வந்து ஒரு முறை நாம வந்து இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து பக்குவம் அடைஞ்ச பிறகு இனிமே இவங்க இந்த பிரபஞ்சத்துல எந்த ஒரு செயலுக்காகவும் வந்து நம்ம கிட்ட எதுவுமே கேட்கவே போறது இல்ல. வெறுமனே பக்தி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நமக்கே இந்த பக்தி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க தேவர்கள் எல்லாம் எதற்காக படைக்கப்பட்டவர்கள்? இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நன்மைகளை வந்து கொடுப்பதற்காகத்தான், வரங்களை கொடுப்பதற்காகத்தான் இல்லையா? அவங்களுடைய தேவைகளை வந்து நம்ம இடத்துல முறையிடும் போது அதை வந்து வழங்குவதற்காகத்தான் வந்து தேவர்கள் டிரான்சாக்ஷனுக்காக தான் அவங்க எல்லாமே பகவான் வந்து படைச்சார் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த வரங்கள் எல்லாம் வந்து பகவானால் வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல நாம எந்த ஒரு வரத்தையுமே கேட்காம எப்பவுமே வந்து வழிபாடு செய்யும் போது அந்த கோட்டா வந்து க்ளோஸ் ஆயிடும் இல்லையா? அப்ப நமக்கு டைரக்ஷன் வந்து எல்லாம் வல்ல இறைவனை வந்து அதாவது நாம சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நாம பெறுகின்றோம். நாம அந்த கோட்டாலாம் முடிஞ்சுதான் இப்ப இந்த சேவைக்கே வந்திருப்போன்றது இப்ப இந்த ரூப கோஸ்வாமி அவர்கள், பக்தி ரசாமிருத், என்னோடி, என்னோஐ இல்லையா, ஈஷோ இதெல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே நாம பார்க்கின்றோம். சோ இந்த தண்டகாரியத்துல இருந்த அந்த ரிஷி முனிகள் எல்லாமே அந்த மேல சொன்ன ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாத்தையுமே முடிச்சவங்க தான் இல்லையா? அனைத்தையுமே முடிச்சு பகவானை வந்து ஒரு பாவம், எந்த பாவம்? நாயிகா பாவம், காதல் கொண்டார்கள் அவர்கள். அதையேதான் இந்த கோபிஸ் வந்து இங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க கோபிஸ் எல்லாம் அதெல்லாம் பண்ணாம போனாங்க. நாமளும் வந்து கோபிஸா வந்து செயல்படலாம் நம்ம we should not take it in that sense. அதுக்காக தான் உங்களுக்கு இந்த விளக்கத்தை கொடுக்குறேன். பத்ம புராணத்துல வந்து சோ அதாவது ஸ்பான்டேனியஸ் லவ் அப்படின்னாக்கா சடனா வந்து நமக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த நம்ம வந்து சாதன பக்தியை வந்து பயிற்சி பண்ணிட்டே இருக்கும் பொழுது எந்த உறவு முறையே இல்லாம பகவான்கிட்ட நம்முடைய ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றோம்னு சொல்லிட்டு நாம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த ஈடுபாடு என்ன செய்யும்னாக்கா இறைவன் தாள் வந்து நம்மள வந்து இழுத்துட்டு போகும். இங்க அழகா ஒன் ஆஃப் த பேராகிராஃப்ல ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ இங்க இந்த செகண்ட் ஸ்டேஜ், தேர்ட் ஸ்டேஜ் இது இந்த இடத்துல வரும்போது நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பாவத்துலதான் நாம எல்லாருமே முன்னேற வேண்டும். சோ நம்ம எல்லாம் இன்னும் ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருந்து இப்பதான் முன்னாடி போயிட்டே இருக்கும். இன்னும் நம்ம வந்து இந்த பாவ பிரேம இதெல்லாம் நம்ம அடையல. ஸ்பான்டேனியஸ் வந்து நமக்கு வருதான்றதே நம்ம இனிமேதான் நம்ம அதை உணர்றது போதுதான் தெரியும். ஒவ்வொருத்தரோட ரியலைசேஷன் ஒரு மாதிரி இல்லையா? சில பேர் உணர்ந்திருப்பாங்க, சில பேர் இன்னும் வந்து சாதன பக்தி வைத்தி பக்தியில தான் இருக்கும். So when one desires to love Krishna in particular relationship, 5 விதமான ரசங்கள்ல becomes intensified அப்படின்னா அந்த பாவம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்ததுனாக்கா இல்லையா? எப்படி நம்ம காஃபி வந்து லைட்டா திக்கா போடுறோம் இல்லையா? அந்த மாதிரி பக்தி வந்து லைட் காஃபிக்கு நம்ம எடுத்துட்டா கூட அதே மாதிரி வந்து அதாவது நல்ல ஸ்ட்ராங் டிகாஷன் போட்டு நம்ம காஃபி குடிச்சோம்ல, பாலை கம்மியா ஊத்தி அது மாதிரி இன்டென்சிஃபைடு அப்படி ஒரு டேஸ்ட் இல்லையா? சோ இப்ப உங்களுக்கு சுலபமா இதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு அந்த எக்ஸாம்பிள் கொடுத்தேன். நாம யாருமே காஃபி குடிக்கிறது இல்லை. இருந்தாலுமே அந்த டென்ஸா நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து சேவிக்கக்கூடிய அந்த தன்மை, சோ அவர் மீது அந்த அன்பு என்பதை வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்கா வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கிறது. அதுதான் உண்மையான அன்பு, காதல் என்று சொல்லப்படுது. சோ ஆனா நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கக்கூடிய அதாவது கோலோகம்ல வந்து நம்ம அந்த 15th சாப்டர், ஒரே நிமிஷம், பகவத்கீதையில 15th சாப்டர்ல ஊர்துவ மூலம் இல்லையா? அங்க வந்து உண்மையான அந்த மரம் இல்லையா? அந்த மரம் வந்து இந்த இடத்துல நம்ம பாக்குறது வந்து பர்வர்டட் ரிஃப்ளெக்ஷன் இல்லையா? தலை கீழாக ஒரு 2 நிமிஷம் சைன் மட்டும் ஒண்ணு போகும். ஏமா பிரிண்ட் நல்லாவே இல்லை. வெரி நாட் அட் ஆல் நைஸ். ப்ளீஸ் கெட் இட் ரிப்பேர். இன்வாய்ஸ் எல்லாம் நல்லா இல்லை. Fine, fine.
ஸோ இன்டென்சிஃபைடு அந்த அன்பு என்பது நம்ம தெரிஞ்சுக்கணும். அங்கே வந்து பகவானிடத்துல வந்து பௌதீகமே கிடையாது, வெறுமனே ஆன்மீகம் தான் இல்லையா? ஏன்னா அங்க இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸ் எல்லாம் என்ன? காந்தினி, அலாதினி, சம்பித், இந்த பொருள், இந்த இதெல்லாமே வந்து ஆன்மீகம். ஸோ பௌதீகமே கிடையாது, பௌதீகமே கிடையாது. ஆனா நம்ம வந்து எந்த பண்புகளோட இருக்கோம் இந்த இடத்துல? நம்ம இடத்துல சூக்ஷ்மம் வந்து ஒரு பௌதீகம், அதாவது ஸ்தூலமும் பௌதீகம். இதுல வெறுமனே ஆத்மா மட்டும்தான் ஆன்மீகமா இருக்கு இல்லையா? சோ இதுல 2 மடங்கு பௌதீகம், 1 மடங்கு தான் நமக்கு வந்து எக்ஸாம்பிளா நம்ம பார்க்கும்பொழுது 3 லேயர்ஸ பார்க்கும்பொழுது 2 லேயர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பௌதீகம். அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லையா? அதுவும் அந்த 3 குணாதிசயங்களோட அங்க வந்து குணங்களற்ற நிலை. அந்த இடத்துல வந்து எந்த குணமும் கிடையாது ஆன்மீக உலகத்துல. அந்த இடத்துல அன்பு கொள்ளும் போது நமக்கு அங்க காமம், மோகம் இதெல்லாம் இருக்காது. அங்க இறைவன் இடத்துல வெறுமனே அன்பு, அதுதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாவம். ஆனா அது பௌதீக உலகத்துல வரும்போது அது அதனுடைய ஆப்போசிட் கேரக்டர் தான். அங்க பரக்கிய ரசா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட், இறைவனுக்காக அன்பு செலுத்துறது இல்லையா? ஆழ்வார்கள் எல்லாம் கூட நான் நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் கூட அவங்க எல்லாம் கூட இந்த நிலையில தான் இருந்தவங்க. சோ தே ஆல் கம்ப்ளீட்டட். அவங்க எல்லாம் முந்தைய இதுலயே வந்து இதெல்லாம் முடிச்சாச்சு. எப்படி கோபியர்கள் எல்லாம் வந்து பகவானிடத்துல வந்து அவங்க எந்த தபசையும் பண்ணல, எந்த லிட்ரேச்சரும் அவங்க வந்து கத்துக்கல இல்லையா? அதாவது வேத சாஸ்திரங்கள் எதுவுமே கத்துக்கல இல்லையா? தபஸ் பண்ணல. சோ இப்படி அவங்களுடைய ஒன்லி அன்பை மட்டும்தான் வந்து செலுத்தினாங்க. எந்த ஒரு திருத்தலங்களுக்கும் போகல அவங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு பாவம் வந்து யாருக்கும் கிடைச்சது? ஆழ்வார்களுக்கும் கிடைச்சது இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாவத்தை தான் நம்ம எடுத்துட்டு வரணும். ஆனா அந்த பரக்கிய ரசா இந்த பௌதீக உலகத்துல நம்ம பார்த்தா அது வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் ஆயிடும். இட் இஸ் உல்டா இல்லையா? சோ அங்க இருக்கக்கூடிய எல்லா மேன்மையானது எல்லாமே இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு அதாவது தாழ்வான ஒரு நிலைக்கு தான் நமக்கு வந்து சொல்லப்படுகிறது இல்லையா? நாம அந்த ஏன்னா நாம அந்த பௌதீக எண்ணத்தோட அதெல்லாம் நோக்குவதால நம்முடைய கண்ணோட்டமே பௌதீகத்துல இருந்தா நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் when one thereby becomes completely purified of all material contamination, that is very important இல்லையா? பௌதீக கலங்கங்கள்ல இருந்து ஒருத்தர் வந்து முழுமையாக அவர் வெளியில வந்தாக்கா there develops an attachment and taste for the devotional service. இத நாம எவ்ரி சென்டென்ஸ் நம்ம வாழ்க்கையில நாம எந்த நிலையில இருந்து இதை வந்து செய்துன்னு இருக்கோம் அப்படிங்கறத வந்து எவ்ரி வேர்டு நீங்க வந்து அப்ளை பண்ணணும். அப்படி நீங்க அதை வந்து உபயோகப்படுத்தி நீங்க பாத்தீங்கன்னாக்கா அப்ப நீங்க எந்த இடத்துல நீங்க வந்து ஓகேவா இருக்கீங்க, எந்த இடத்துல இன்னும் நீங்க வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கே தெரிய வரும். இங்க அன்பு என்பது மோகம் கிடையாது. இங்க அன்பு என்பது அதாவது நம்ம உண்மையான அன்பு என்பது பகவானோட சம்பந்தப்படுத்திக் கொள்றதுதான் வந்து உண்மையான அன்பு. ஆனா நாம பௌதீகத்துல வந்து அன்பு சோ அன்புன்னாக்க நம்ம ஒருத்தர் மேல என்ன கண்மூடித்தனமா ஒரு பாசத்தை வச்சிருப்போம் இல்லையா? அதுக்குதான் அன்பு. இரஸ்பெக்டிவ் ஆஃப் அவங்களுடைய பொசிஷன் எல்லாமே நம்ம மறந்து அவர்களே கதின்னு விழுந்திருக்கோம் பாருங்க, அதுதான் வந்து அன்பு. சோ அப்படின்னா முதன்மை ப்ரையாரிட்டி நம்ம வாழ்க்கையிலே நம்ம அவங்களுக்கு தான் கொடுக்குறோம்னு அர்த்தம் இல்லையா? அது நம்ம யாருக்கு கொடுக்குறோன்றது நாமளே வந்து நம்ம வந்து எவாலுவேஷன் பண்ணிக்கணும் இல்லையா? சோ இந்த யார் ஒருத்தர் வந்து இறைவனோட அந்த அன்பை வந்து பரிமாற்றங்களாக செய்து கொள்கிறாரோ அவங்க வந்து த ஹையஸ்ட். ஆனா இந்த பௌதிக உலகத்துல அப்படி கிடையாது இல்லையா? இந்த டீனேஜர்ஸ் இது பண்றது எல்லாமே வந்து they give preference to only one person இல்லையா? ஆனா அதுவும் அன்புன்னு சொல்றோம். ஆனா அது வந்து காமம் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அங்க மேன்மையா இருக்கிறது இந்த இடத்துல தாழ்வான ஒரு நிலை என்பதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். வாட் கோஸ் ஏன்னா தாழ்வுன்னா இது இந்த பௌதிக ஆற்றலால இயங்குறது, அங்கே ஆன்மீகத்தால இயங்குறது. தட் இஸ் அ டோட்டல் எனர்ஜி லெவலே வேறு. எனர்ஜியே வேற இருக்கும் பொழுது கண்டிப்பா அதனுடைய பண்புகளுமே கேரக்டரிஸ்டிக்ஸ் சுபாவமே வேறுபட்டதான் இருக்கும். இப்ப நம்ம 2 மனிதர்கள் இருக்காங்கன்னு எடுத்துக்கோங்க. ஒருத்தர் வந்து ஒரு நிதான புத்தியுடைய மனித தன்மையில இருக்கார், ஒரு முற்றும் துறந்த ஒரு நிலையில இருக்கார். ஒருத்தர் ஃபுல் அண்ட் ஃபுல் கர்மகாண்டி இல்லையா? இங்க இவருக்கும் அன்பு இருக்கு, இவருக்கும் அன்பு இருக்கு. ஆனா இவர் யாரிடத்தில் அன்பு கொள்கிறார் என்றால் கர்மகாண்டி, அவருக்கு என்ன ஆதாயம் இருக்கோ அதுக்குதான் அன்பு கொள்வார் இல்லையா? அந்த மாதிரி நம்ம நல்லா டிஃபரன்சியேஷன் பண்ணிக்கணும். இவர் சன்னியாசியா இருக்கக்கூடியவர் வந்து அவருக்கு எந்த பௌதிக லாபம் எதிர்பார்ப்பே இருக்காது. அவர் வெறுமனே வந்து பகவானிடத்துல வந்து பக்தியும் அன்பும் மட்டும் தான் வச்சிருப்பார், அவ்வளவுதான். சோ இந்த வேறுபாடை நம்மளால புரிஞ்சுட்டாலே அப்ப நமக்கு காமத்திற்கும் அன்புக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் நமக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அதாவது வேறு பூரணமான அந்த அன்புக்கு வந்து
அதாவது எதுக்கு சம்பந்தப்பட்டு டிஃபரன்ஸ் பிட்வீன் கோல்டு அண்ட் அயன் நமக்கு கண்டிப்பா தெரியும் இல்லையா? அயரனையும் அடுத்து வந்து இது பாதரசத்தையுமே ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர் காம்பினேஷன்ல கலந்தாதான் வந்து எது தயாரிக்கிறாங்க, இது கோல்டா மாறுதுன்றது நம்ம படிச்சிருக்கோம். எந்த இதுல படிச்சோம்? NOIலயா இதுலயும் தெரியல. Somewhere it has been told. மெர்க்குரி மாதாஜி 12லயும் நம்ம படிச்சோம். சேர்ந்தா இது, yes. தங்கமா மாறிடும். அதாவது இது எஸ் தங்கம் நம்ம எப்படி அவங்க ப்ரொடக்ஷன் பண்றாங்கன்னாக்கா பாதரசத்தையும் அடுத்து வந்து மெர்க்குரி பாதரசத்தையுமே இரும்பையும் வெண்கலமா வெண்கலம். ஐரன் தான். ஆமா மாதாஜி, வெண்கலமும் பாதரசத்தையும் கலக்கும் போது தங்கம் கிடைக்குது. ஓகே, சோ ஐரன் என்றது இன்னும் லீஸ்டான ஒரு இதுதான் இல்லையா? இட் இஸ் நாட் a வெரி குட் மெட்டல். சோ அதாவது பஞ்சலோகம் நீங்க சொல்றது இல்லையா? காப்பரா? பெல் மெட்டல் மாதாஜி, பெல் மெட்டல். பெல் மெட்டல், ஓகே, வெண்கலம். ஓகே, பெல் மெட்டலோட வந்து கலக்கும் பொழுது நமக்கு வந்து தங்கம் என்பது வருகிறது இல்லையா? சோ அந்த மாதிரி தங்கத்திற்கும் இரும்புக்கும் நிறைய வித்தியாசம் இல்லையா? இப்ப நீங்க ஒரு 10,000 எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து தங்க கடைக்கு போனீங்கன்னாக்கா 1 கிராம் தங்கம் தான் வாங்கிட்டு வருவீங்க. அதே நீங்க இரும்பு கடைக்கு போனீங்கன்னாக்கா ஒரு வண்டிக்கு வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கம்பியை வந்து வாங்கிட்டு வரலாம் இல்லையா? சோ அது மாதிரி இரண்டுக்குமே நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அதனால அன்பு வேற, காமம் வேற, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நாரத பஞ்சராத்திரத்துல வந்து இட் இஸ் கிளியர்லி ஸ்டேட்டட் தட் when lust is completely transferred, அதாவது அந்த அந்த காமம் என்பது பாத்தீங்கன்னா அதை வந்து அடையணும்ன்ற ஒரு இதுல தான் இருப்பாங்க இல்லையா? அத முழுமையாக இறைவன் தாள் எடுத்துட்டு போனாங்கன்னா அது அன்பாகவே வந்து மாறும். அந்த அளவுக்கு பகவான் இல்லாமல் நாமளால இருக்க முடியாது. பகவானோட எப்பவுமே சம்பந்தம். இப்படி ஒரு அந்த செப்பரேஷனில், அதாவது பாத்தீங்கன்னா பிரிஞ்சு இருக்கக்கூடிய பகவான் நமக்கிட்ட இல்லையே அப்படின்றது பிரிவு, ஏக்கம், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? சோ இது ஒரு நார்மலான காதலர்களுக்கு மத்தியில எப்படி இருக்கோ அதை வந்து நம்ம இங்க ஒப்பிடவே முடியாது. இங்க இருக்கக்கூடிய பாவமே வேறு, அங்க இருக்கக்கூடிய பாவமே வேறு. அங்க பௌதீகம், இங்க ஆன்மீகம். எக்ஸாம்பிள் இங்க பீஷ்ம தேவரை பற்றி சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ கம்ப்ளீட்லி நம்ம முழுமையாக நம்மளையே வந்து இறைவனிடத்துல வந்து சரணாகதி செய்து கொள்றது, அதுதான் வந்து அன்பினுடைய அடையாளம். சோ பகவானிடத்தில் நாம் எந்த அளவுக்கு பக்தியும் அன்பும் கொண்டிருக்கிறோம் என்றால் அவருக்கு கொடுக்கக்கூடிய ப்ரையாரிட்டி எதுன்றத பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அவருக்கு தான் இல்லையா? சோ அதுதான் பீஷ்மதே. அக்கார்டிங் டு பீஷ்மதேவா, லவ் மீன்ஸ் ரிப்போசிங் ஒன்ஸ் அஃபெக்ஷன் கம்ப்ளீட்டிங் அப்பான் ஒன் பர்சன், ஒருத்தர் மேல மட்டும்தான். மிச்சம் எல்லாருக்கிட்ட இருந்து அவங்க வந்து அதை வந்து எடுத்துறது. அப்படின்னா எடுக்கிறதுனாக்கா அன்பு பரிமாற்றங்கள் இருக்கும், ஆனா ப்ரையாரிட்டி வந்து அவருக்கு தான், முதன்மை ஸ்தானம். ஏன் நம்ம வீட்லயே பௌதீகத்துல பார்க்கும் பொழுது ஒரு தாய்க்கு எல்லா குழந்தைங்க மேலுமே ஒரு பிரியம் இருக்கும், ஆனா வீக்கா இருக்கக்கூடிய ஒரு குழந்தை மேல வந்து எப்பவுமே வந்து அன்பு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் வைப்பாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது ஒரு இடத்துல மட்டும் நம்ம அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. எதையாவது இருந்தா கூட முதல்ல அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி ஏன் கொடுக்குறாங்கனாக்கா தட் இஸ் அட்லீஸ்ட் பேலன்சிங். அங்க தாய் வந்து பாரபட்சம் பார்க்கல, பட் அட்லீஸ்ட் ஆனா இந்த குழந்தை என்ன நினைச்சுக்கும், நமக்கு தான் ப்ரையாரிட்டி, நான் தான் எல்லாரோட வசதி அப்படின்னு நினைச்சுக்கும் இல்லையா? அந்த மாதிரி அந்த முதன்மையா ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து இறைவனுக்கு நாம வழங்கணும். சோ அது அன்பு கொண்டு வழங்கணும். This pure love can be transferred to supreme personality under 2 conditions. ஒரு 2 நிலைகள். ஒன்று பாவ இல்லையா, ஏகஸ்தி. இன்னொன்னு வந்து பிரேமை. பிரேம பக்தி வந்து நாமளா வந்து கிடைக்காது. we will not get பிரேம பக்தி நம்மளால. பகவானே வந்து அதாவது அருள் புரிந்தால் ஒழிய அவருடைய அனுகிரகம் இல்லாம காரணமற்ற அனுகிரகம் இருக்கணும் அவர் நமக்கு. அவர் எந்த காரணமும் இருக்கக்கூடாது நமக்கு அனுகிரகிக்கிறதுக்கு. அப்படி இருந்தா மட்டும்தான் நமக்கு பிரேம பக்தியே கொடுப்பாரு, இல்லைன்னா கிடையாது. ஏன்னா அவரே விலைக்கு வாங்கக்கூடியவர் இல்லையா? நம்ம அவரை விலைக்கு வாங்கிடலாம் பிரேம பக்தி இருந்தா. சோ அதனால பக்தி சேவை வந்து அதாவது நமக்கு கிருஷ்ணருடைய ரூபம் கொண்டு நமக்கு ஈர்ப்பு வரும், ஆனா பக்தி சேவை வந்து கிருஷ்ணரையே ஈர்க்குமா. அந்த மாதிரி இருந்தாதான் அது வந்து பிரேம பக்தி என்பது பொருள். சோ நம்ம செய்யக்கூடியது சாதன பக்தி இதெல்லாம் பண்ணிட்டே வரும். இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. This ecstatic love born of the execution of devotional service is explained. A devotee in the course of executing regulative principles. இல்லையா? சாதன பக்தி பயிற்சி செய்ய செய்ய இயற்கையிலே அவன் வந்து கிருஷ்ண உணர்வை வந்து அபிவிருத்தி செய்திக்கிறான் இல்லையா? அதனால அவனுடைய ஹிருதயம் வந்து என்ன ஆகும்னாக்கா மிருதுவாகிறது. பகவானுடைய நாமங்கள் இல்லையா? மேலும் சில சமயத்துல வந்து பைத்தியகாரத்தனமா அவர் வந்து டான்ஸும் வந்து போடுவார். அப்படின்னா அந்த பாவத்துல வந்து அவர் தன்னையே மறந்து வந்து நடனம் ஆடுவது. While performing chanting of the holy name of the Lord, he sometimes cries. சில சமயத்துல அழுக வரும். இதெல்லாம் எக்கஸ்டினுடைய இது அறிகுறிகள். அதாவது அந்த பகவான நாமங்களை எண்ணிக்கொண்டு அதுல ஆனந்தம் பெறும்போது கண்ணீர் வர்றது.
சம்டைம்ஸ் டாக்ஸ் வைல்ட்லி, ரொம்ப அதாவது ஆக்ரோஷமா இது பண்றது. சம்டைம்ஸ் சிங்ஸ் அண்ட் சம்டைம்ஸ் வித்தவுட் கேரிங் ஃபார் எனி அவுட் சைடர், டான்சஸ் லைக் எ மேட்மேன். வைதிகாரத்தனமா வந்து இருக்கும் அந்த டான்ஸ் அடுத்தவங்களுக்கு பார்க்கறதுக்கு, ஆனா அவர் அந்த இதுல ஆழ்ந்திருப்பார் என்று பொருள். ஸோ இந்த சந்திரகாந்தி அப்படிங்கிற ஒரு பெண்ணை பற்றி சொல்லியிருக்காங்க எக்கஸ்டிக் லவ்க்கு வந்து எக்ஸாம்பிளா. அதாவது கண்ணனையே திருமணம் செய்து கொள்ளணும்னு சொல்லிட்டு தபஸ் இருந்து இல்லையா, ஆஸ்டாரிட்டி, அது பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடித்து. ஸோ ஷி ஃபர்ம்லி டிசைடட் ஒன்லி கிருஷ்ணா கிருஷ்ணா. இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம யாரும் சொல்லலாம் சொல்லுங்க? மீராபாய். மீராபாய் வந்து கண்ணனை திருமணம் ஆண்டாள் மாதாஜி, ஆண்டாள் வந்து அடைஞ்சாங்க. கரெக்ட். இன்னொன்னு ருக்மணி ஆல்சோ. இல்லையா, ருக்மணி கண்ணனை எப்பவுமே பார்த்ததே கிடையாது இல்லையா. சோ அவருடைய மயில் இறகு இல்லையா, அவரை பத்தி கேட்டு அவர் மீது பிரேமை கொண்டு இல்லையா, அப்படி கண்ணனையே வந்து ஃபர்ஸ்ட் அரசியே அவங்கதான் இல்லையா, முதல் அரசியே வந்து அவங்கதான், ருக்மணி தான். சோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் பொசிஷனே. சோ ஷி ஹேட் ஒன்லி பக்தி அண்ட் பிரேமை அண்ட் பக்தி, அவ்வளவுதான். நாட் லைக் அதாவது நம்ம இதாவது யாரு பிற அரசியர்கள் அந்த 8 ரொம்ப முக்கியமானவங்க இருக்காங்க இல்லையா, 108ல வந்து 8 பேர் யாருன்னு எனக்கு கூட ஞாபகம் வரல. காலிந்தி, ருக்மணி, ஜாம்பவதி, சத்யபாமா, ஜாம்பவதி. சோ இந்த இத்தனை பேர், இவங்கள இந்த 8 பேர்லயே டாப் மோஸ்ட் யாருன்னாக்கா ருக்மணி தான். ஓகே, அந்த மாதிரி. சோ மனசளவுல எந்த அளவுக்கு நம்ம கன்விக்ஷனா இருப்போம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முடிக்கும். அதாவது ஸ்ட்ராங் நமக்கு உறுதி கொண்டு அதை நம்ம செயல்படுறது. சோ மேலும் வந்து இறைவனுடைய காரணமற்ற கருணை, அதுவும் ரொம்ப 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 முக்கியம் இல்லையா. ஆனா அது நம்ம பாவத்துல இருந்து தான் வரும். இந்த கோபிஸின் விருந்தாவனம் இது ஆல்ரெடி நம்ம படிச்சோம். காரணமற்ற கருணை இது எதனாலன்னா, முந்தைய ஜென்மத்துல அந்த கோட்டாவெல்லாம் அவங்க முடிச்சாச்சாம். சோ அந்த ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாம் எதையுமே வந்து கோட்டா தான். நம்ம ஒரு பக்தியில வந்து சாதனையில இருக்கிறோம்னா அடுத்து ஸ்பான்டேனியஸ் போகணும். ஸ்பான்டேனியஸ் முடிஞ்ச பிறகு பாவம் இருந்து பிரேமை. ஒரு நிலையை நம்ம கடந்து பிரேமைக்கு வர வரைக்குமே நம்ம கண்டிப்பா வந்து நம்முடைய பக்தியை வந்து பயிற்சி செய்யணும். கோபிஸ் இன் விருந்தாவனா did not study Vedas இல்லையா, nor they have been holy places, devotedly executed any regulative principles, எதுவுமே பண்ணல அவங்க, ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணல. ஆனாலும் சிம்பிளா பகவானோட அசோசியேஷன். ஆனா அந்த கோட்டாவை ஆல்ரெடி அவங்க முடிச்சாச்சு. அதனாலதான் அவங்களுக்கு அந்த பிறப்பு என்பதே வழங்கப்பட்டது. ஸோ பத்ம புராணத்துல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கோபி ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்ல, இட் அப்பியர்ஸ் தட் the devotee who always thinks of Krishna, who always stands his glories in ecstatic love, regardless of his condition, will attain the highest perfection of unalloyed devotional service due to Lord Krishna's extraordinary mercy. இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா. காரணமற்ற கருணை, இததான் வந்து பாகவதத்துல சொல்றாங்க. இஃப் ஏ பர்சன், அதாவது ஒரு மனிதன் வந்து பகவானை சேவிக்கிறது, அவர் மீது அதாவது பிரேமை கொள்றது, அடோர்ஸ் மீன்ஸ் அவரை கண்டு, இப்ப நம்ம அவரை பார்த்தா அர்ச்ச விக்கிரக ரூபத்துல வந்து நாம ஈர்க்கப்பட்டு அவருடைய அழகான அந்த சிங்காரம் எல்லாம் பார்த்து நம்ம அதனால ஈர்க்கப்படுறது, அடோரிங் இல்லையா. The Supreme Lord, he should be understood to have finished all austerities. அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க, பாவ பிரேமையில இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த சாதன பக்தியினுடைய பக்குவத்தை ஆல்ரெடி முடிச்சிருப்பாங்க. போன ஜென்மத்திலயோ இல்ல ஆல்ரெடி அவங்க செய்துட்டு இருந்ததுலயோ penances, தவங்கள் இல்லையா, and similar process of self realization. On the other hand, if after undergoing all type of austerities, இதெல்லாம் வந்து the similar process of self realization, if undergoing all austerities, penances, mystic yoga practice, one does not develop, இதெல்லாம் ஒருத்தர் செஞ்சுட்டே இருந்தாலும் சில சமயத்துல வந்து அன்பு வராது. அதாவது இன்னும் அவங்க வந்து பக்குவமான முறையில வந்து இன்னும் அவங்களுடைய பிரேம பக்தியை வந்து அல்லது பாவத்தை வந்து வெளிப்படுத்தல. ஸோ ஸ்பான்டேனியஸ் லவ்வும் வரல. ஸோ வெறுமனே சாதன பக்தியா பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அது வந்து முன்னேற்ற பாதைக்கு வந்து இன்னும் பண்ணணும் பயிற்சி. தட் இஸ் ஆல்சோ ஃபைன். வெறுமனே ஒண்ணும் இல்லாததுக்கு அது பெட்டர் தான். ஆனா அது அந்த நிலையிலேயே இருந்துட்டே இருந்தோம்னாக்கா நம்ம வந்து பக்குவமே அடைய முடியாது. இஃப் சம்மன் ஆல்வேஸ் சீஸ் கிருஷ்ணா இன்சைட், உள்ளேயும் வெளியிலுமே இறைவனை காணக்கூடிய பக்குவம் இருந்தா, then it is to be understood that he has surpassed all austerities, எல்லா தவங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்து கடந்து சென்று இருக்கிறார்கள் என்று அர்த்தம். சோ மீண்டும் அவங்க தவம் பண்ண வேண்டியது இல்லையா, எந்த ஆஸ்டாரிட்டிஸும் இல்லையா, அதாவது ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ண வேண்டியது இல்லை. அவங்க அதை ஃபாலோ பண்ண வேண்டியது இல்லைன்னாக்கா பிரத்யேகமா அதை தேர்ந்தெடுத்து அதை ஃபாலோ பண்ணணும்னு இல்லை. அது அவங்க பை டிஃபால்ட்டா அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும்.
அதை தேடி கண்டுபிடிச்சு அவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதையெல்லாம் கடந்து சென்றவர்கள் தான். மேலும் ஸ்பான்டேனியஸ் அட்ராக்ஷன் டு கிருஷ்ணா விச் இஸ் செட் டு பி டியூ எக்ஸ்ட்ரார்டினரி மர்சி இல்லையா. ஒண்ணு வந்து நம்ம வந்து ப்ரொசீஜர் பிரகாரம், ஒன் இஸ் ப்ரொஃபவுண்ட் வெனிரேஷன் டு த கிரேட்னஸ், பகவானுடைய மேன்மையான அந்த நிலையை இல்லையா, குணாதிசயங்கள், லீலைகள், அவருடைய நிலையெல்லாம் எண்ணிக்கொண்டு த கிரேட்னஸ் ஆஃப் த லார்ட் ரூபங்கள் அதெல்லாம் வந்து நினைச்சுண்டு பக்தி கொள்றது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஆட்டோமேட்டிக்லி அட்ராக்டட் வித்தவுட் எனி எக்ஸ்ட்ரானியஸ் கண்டிஷன், அதாவது நேச்சுரலா இறைவன் மீது நம்மளால ஈர்க்கப்படுறது. நாரத பஞ்சராரத்துல என்ன சொல்லிருக்குன்னா, இஃப் ஆன் அக்கௌண்ட் ஆஃப், அதாவது அவருடைய மேன்மையான செயல்கள் எல்லாம் எண்ணி கிரேட்டஸ் ஆஃப் த லார்ட், அத ஒன் அட்டைன்ஸ் கிரேட் அஃபெக்ஷன் வருதும், ஸ்டெடி லவ் ஃபார் ஹிம் அண்ட் ஒன் இஸ் சர்டன்லி அஷ்யூர்ட் அட்டைனிங் த 4 kinds ஆஃப் லிபரேஷன் இல்லையா. அதாவது பகவான் சாரூபியம், சாலோக்கியம் இல்லையா, சிராஷ்டி, இதுல வந்து ஏதாவது ஒண்ணு அவங்க வந்து அடைவாங்க. எக்ஸப்ட் சாயுஜ். சாயுஜ் இஸ் ஆல்வேஸ் ரிஜெக்டட் பை த வைஷ்ணவா. அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. சோ நாரதர் பஞ்சராதத்துல என்ன சொல்ல இருக்குன்னாக்கா, தூய்மை மற்றும் கலங்கமற்ற அந்த பக்தி சேவை வந்து எடுத்துரைக்கப்பட்டது. வித்தவுட் எனி மோட்டிவ் ஃபார் பர்சனல் பெனிஃபிட். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நம்முடைய சுய நலனுக்காக நாம எதையுமே செய்யக்கூடாது. பக்தி பண்ணும் பொழுது எனக்கு இது வேண்டும் அது வேண்டும்னு சொல்லிட்டு இல்லையா, அது கேட்கவே கூடாது. நமக்கு என்ன தேவையோ பகவான் கொடுப்பார். அந்த நம்பிக்கை கொண்டு அவருக்கு நாம திருத்தொண்டு புரியணும். அப்படிப்பட்ட ஒரு மனசை தான் நம்ம வளர்த்துக்கணும் இல்லையா. If a devotee is continuously in love with Lord Krishna and his mind is always fixed upon him, that devotional attitude will prove that to be the only means of attracting the attention of the Lord. In other words, a Vaishnava is instantly thinking in the form of Lord Krishna is to be a pure Vaishnava. அதாவது பகவானை இந்த ரூபத்துல அவர்கள் நினைக்கும் பொழுது அவர்களே வந்து மிக உயர்வான வைஷ்ணவா நிலையில இருக்காங்கன்றது பொருள். A devotee who has achieved the causeless mercy of Lord on account of following the strict rules இல்லையா, so becomes attracted. So காரணமற்ற கருணை கிடைச்சா சாதன பக்தி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு உடனே சடனா வந்து அந்த பிரேமையை வளர்த்துக்கிறது இல்லையா, ஸ்பான்டேனியஸ் லவ். அடுத்து வந்து பாவம், பிரேமைக்கு அவங்களுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டது. நான் முதல்ல சொன்ன மாதிரி டிவோட்டி அசோசியேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒன்னு நம்பிக்கை இல்லையா, ஸ்ரத்தா, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். செகண்ட் சாது சங்கா, அதுக்கப்புறம் பஜன கிரியா. பஜன கிரியா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இது பார்க்கலாம், அது பஜன கிரியா. அடுத்து வந்து இந்த பஜனை, இந்த 3 வந்து பக்குவமா செய்யும் பொழுது நம்முடைய அனர்த்தங்கள் எல்லாமே தானா. பஜன கிரியா கொஞ்சம் விளக்குங்க மாதாஜி. பஜன கிரியான்றது வந்து நாம இந்த சங்கீர்த்தனம் எல்லாம் பண்றாங்க இல்லையா, பஜன்ஸ் இல்லையா, பாடல்கள். நீங்க எல்லாம் கூட கத்துட்டே வரீங்க. இறைவனுடைய புகழ் ஆரங்கள், குளோரிபிகேஷன் ஆஃப் த சுப்ரீம் லார்ட் இல்லையா. இப்ப 4000 திவ்ய பிரபந்தம் பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி குளோரிபிகேஷன் தான். நீங்க 4000 திவ்ய பிரபந்தம் எடுத்து வாசிச்சீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஆழ்வார்களுமே வந்து பகவான வந்து புகழாரங்கள் தான் சுட்டுறாங்க. அதுல வேற எதுவுமே கிடையாது. அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய ரூபம் இல்லையா, அவருடைய நாமங்கள், அவருடைய லீலைகள், இது எல்லாம் எண்ணி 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 குளோரிபிகேஷன் பண்றது. அதுதான் பஜன கிரியாவே. குளோரிபிகேஷன் ஆஃப் த லார்ட், சங்கீர்த்தனம், இதெல்லாம் வந்து நம்ம சங்கீர்த்தனமும் குளோரிபிகேஷனும் பண்ண பண்ண நம்ம ஹிருதயம் வந்து அதாவது தூய்மை அடைஞ்சிரும். சுலபத்துல தூய்மை அடையும். ஓகே, இந்த 3 பண்ணும் பொழுது தூய்மை அடைந்த பிறகு நம்ம கிட்ட அனர்த்தங்களே இருக்காது இல்லையா. 4வது அனர்த்தம் இல்லையா. அதுக்கு அடுத்து வந்து நிஷ்டா. ஒண்ணு நம்ம அந்த அனர்த்தங்கள் போனாலே நம்ம நிஷ்டையில உட்கார்ந்து நம்மளால வந்து பகவான் மீது பக்தி கொள்ள ஸ்டெடியா வந்து பூஜை பண்ண முடியும் இல்லையா, பகவானுக்கு சேவை பண்ண முடியும் நிஷ்டையில. நிஷ்டைய நம்ம வந்து அப்படியே அபிவிருத்தி போகும் பொழுது நமக்கு வந்து அதனுடைய ருச்சி இல்லையா, அந்த டேஸ்ட் இல்லையா, பக்தியினுடைய அந்த ருச்சியை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுல இருந்துதான் பாவம் வரும், அதுல இருந்துதான் பிரேமையும் வரும். அட்டாச்மெண்ட், ஆசக்தி. ருச்சியான பிறகு ஆசக்தி. ஆசக்தி என்பது அட்டாச்மெண்ட், அத வந்து ஈர்க்கப்படுகின்றோம். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. Who is situated in every heart, one gradually develops faith. இது வந்து ஸ்ரத்தா in description of the authorities. This first stage of association with the pure devotees is sadhu sangam. Second stage, when one becomes little advanced and mature, he automatically offers to follow the principles of devotional service under the guidance of a pure devotee and accepts him as a spiritual master. In the next stage, under the guidance of the spiritual master, devotee executes regulative devotional service, and as a result of such activities, he is free. This is anartha nivarti. Okay.
சோ குரு அடையிறது, குருவிடத்துல வந்து நாம பக்தி கொள்றது, குருனுடைய வழிநடத்துதல ஏத்துக்கிறது. சோ அதுதான் வந்து அந்த சாது சங்கத்துல இருந்து நெக்ஸ்ட் பஜன கிரியா. சோ அசோசியேஷன் வித் பியூர் டிவோட்டிஸ், அவங்களுடைய வழி நடத்துதல் இல்லையா, தீட்சை பெறது, இதெல்லாம் வரும். சங்கீர்த்தனத்தை பண்றது, இது எல்லாமே அந்த பஜன கிரியால வரும். அடுத்து வந்து ஒருத்தர் வந்து பஜன கிரியால வந்து நிறைவடையும் பொழுது தேவையற்ற கலங்கங்கள்ல இருந்து அவங்க வந்து விடுதலை அடைகிறார்கள். அதுதான் அனர்த்த நிவர்த்தி. when he is freed from unwanted occupations, இல்லையா, தேவையற்ற கலங்கங்கள்ல இருந்து அவங்க வெளியே வந்த பிறகு his faith becomes steadily fixed. அதுதான் வந்து அது என்னது சொல்லுங்க, நிஷ்டா. நிஷ்டா ஆன பிறகு he develops transcendental taste. அவருக்கு வந்து அந்த தெய்வீகமான அந்த ருச்சி வந்து அவங்களுக்கு வருது டிவோஷனல் சர்வீஸ் மேல. தென் அட்டாச்மெண்ட், இது வந்து ஆசக்தி. தென் எக்கஸ்டிஸ், பாவம். அண்ட் இந்த லாஸ்ட் ஸ்டேஜ் பியூர் லவ் ஆஃப் த காட், அதுதான் வந்து பிரேமை. தீஸ் ஆர் த டிஃபரண்ட் ஸ்டேஜஸ் ஆஃப் த லவ், பியூர் டெவலப்மெண்ட் ஃபார் த பியூர் லவ். ஸோ அந்த இதை வந்து நீங்க 9 நிலைகள் வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒன்லி த மோஸ்ட் ஃபார்ச்சுனேட் பர்சன் கேன் அச்சீவ் சச் சக்சஸ் இன் லைஃப். அதுக்கு வந்து யாராவது வந்து அதிர்ஷ்டசாலியாலதான் இதை அடைய முடியும்ன்றது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நாரத பஞ்சரார்த்தத்துல அதாவது லார்ட் சிவா வந்து சொல்றார், அதாவது சிவபெருமான் வந்து தாயார் பார்வதிக்கு சொல்றாரு, so you may know from me any person who has developed ecstatic love, அதாவது பாவத்தை, பாவ பிரேமையை வந்து யார் வளர்த்துன்னு இருக்காங்களோ பகவான் மீது, and who is always merged in the transcendental bliss, தெய்வீகமான நிலையில எப்பொழுதும் இணைந்து இருக்கக்கூடிய அவர், on account of this love, இந்த அன்பினால் cannot even perceive the material distress, அதாவது அவர்கள் இந்த பிரபஞ்சத்துல வந்து பௌதீக ப்ராப்ளம்ல அவங்க வந்து ஈடுபட்டு இருந்தாலுமே, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஜெயபத சாமி மகாராஜ் எடுத்துக்கோங்க இல்லையா, அவருக்கு வந்து ஐ திங்க் ஒன் ஆஃப் த கிளாஸஸ்ல NND பிரபுஜி சொன்னார், when he was in லண்டன், அந்த சமயத்துல வந்து அதாவது இந்த தீவிரவாதிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சடனா இந்த கழுத்தை வந்து இந்த இடத்துல வந்து கட் பண்ணிட்டாங்க. அப்படி இருந்தா அவர் ஸ்டபனா வந்து, ஆமா, சோ அப்போ அப்படி இருந்தாலும் அவரே வந்து போலீஸ்க்கு வந்து அந்த நிலையிலுமே மாதாஜி அவங்க சேஃபா இல்லாம அப்படியே இருந்தாங்களா? எந்த சமயத்துல யாரு உள்ள வருவாங்க என்ன பண்ணுவாங்க நம்மளால சொல்ல முடியாது இல்லையா. சோ அப்புறமாதான் அப்படி அந்த இது என்னாச்சுனாக்கா somebody who is against அந்த மாதிரி இருக்கலாம். சோ we don't know. அந்த இதுல வந்து they were totally, இவர் வந்து அப்படி இருந்தா கூட அவர் வந்து ஒரு கையில வந்து அவனை புடிச்சுண்டு இல்லையா போலீஸ்க்கு போன் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டதான் அவர் சொன்னார் மேபி. ஓகே, அதுக்கப்புறம் அவருக்கு அவருக்கு ரொம்ப ரொம்ப தியாகிதான் இல்லையா. அடுத்து வந்து அவருடைய ஒன் ஆஃப் த ஐ திங்க் லங்கா ஏதோ இஷ்யூ இருக்கு, அவர் கிட்னி அண்ட் லங் ஹேஸ் இஷ்யூ. நம்ம யாருக்கு, நம்ம ஜெயபத்ர சாமி மகாராஜ்க்கு. சோ உங்களுக்கே தெரியும் கிட்னி ப்ராப்ளம் வந்தாலே நமக்கு வந்து அது வந்து வெரி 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 பெயின் பண்ணிக்கணும். ஆமா, அதெல்லாம் வந்து இப்ப ரீசெண்டா கூட டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட்ல தான் இருந்தார். இப்ப கூட ப்ராப்ளம் தான் மாதாஜி, ஹி இஸ் இன் ப்ராப்ளம் ஒன்லி. அதனால நம்ம எல்லாரும் எப்பவுமே வந்து ப்ரே பண்ணணும். இந்த டெம்பிள் இனாகிரேஷனுக்கு அவருடைய திருப்பாதங்கள் அந்த அந்த டெம்பிள்ல வந்து விழணும் இல்லையா, படணும். அதுக்காக நம்ம டென்ஸ், அதான் நீங்க இன்டென்ஸ் பிரேயர்ஸ் கவலைப்படாதீங்க, ப்ரே பண்ணுங்க எல்லாருமே நல்லா வருவார் பாருங்க, நல்லா வரணும் அப்படின்ற. ஆனா நம்ம நிறைய டிவோட்டிஸ் அவர் வந்து கொடுத்திருக்காரு இனிஷியேஷன். ஆனா எங்கேயோ அபராதங்கள் நிகழ்றதுனாலதான் அவர், அதனாலதான் மாதாஜி அவர் அப்படி இதாகுது படுத்துது. யாரோ தப்பு செய்யறாங்க, அந்த ஒருத்தர் கிடையாது, இட் இஸ் மல்டிபிள். அதனாலதான் அவ்வளவு இன்டென்ஸா இருக்கு. அதனாலதான் நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது அவருக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை வந்து பகவான் கொடுக்கட்டும், நான் எந்த அனர்த்தங்களும் செய்யக்கூடாது, அவருக்கு சம்பந்தப்பட்ட அனர்த்தங்கள் நாம் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற பிரார்த்தனைகளை நாம கண்டிப்பா வைக்கணும். ஓகே, சோ இதோட வந்து மாதாஜி பகவான் கிருஷ்ணர் விட மாட்டாரு, அவரை நிச்சயமா கூட்டிட்டு வருவாரு இதுக்கு. அவர் இன்னும் ஒரு நிறைய நாள் இருந்து இந்த பக்தி சேவையை வந்து அவர் நல்லபடியா செய்யணும்ன்ற பிரார்த்தனைகளோட நான் இந்த செஷனை வந்து நிறைவு செய்கிறேன். ஐ திங்க் அடுத்த செஷனுடைய 10 நிமிஷம் நான் எடுத்துக்கிட்டேன். ஐ வில் ஸ்டாப் ஹியர். ஓகே, மெயின் பார்ட் நம்ம முடிச்சாச்சு. ஸோ நீங்க எல்லாருமே இன்னும் படிச்சு எக்ஸாம் மட்டும் எழுதுங்கோ. ஓகே, ஐ விஷ் யூ ஆல் குட் லக். மாதாஜி படிக்கணும்.